ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் மெக்கானிக் சேனல் வினோத் பேசுகிறேன். இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வண்டி எல்லார் வீட்லேயும் இருக்குது. அது சரியாக மெயின்டைன் பண்ணாமல் நிறைய ப்ராப்ளம் அதனால தான் வர்றது. சின்ன சின்ன ப்ராப்ளம் தான் இது. அப்பப்போ கவனிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனையும் இல்லாமல் வண்டி நிறைய நாள் ப்ராப்ளம் இல்லாமல் ஓட்டிகிட்டு போகலாம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வண்டி ஃபஸ்ட்டு டெய்லியும் ஸ்டார்ட் ஆனவுடனே கம்முன்னு ஸ்டார்ட் ஆகுதா அப்படியே எடுத்துகிட்டு போயிடுறோம். அந்த மாதிரி எடுத்துகிட்டு போகக்கூடாது. வண்டி ஸ்டார்ட் பண்ணவுடனே ஒரு 2 நிமிஷமாவது ஆட விடணும். அதாவது பஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணவுடனே ஸ்லோ ஸ்பீடு கொஞ்சம் நேரம் ஆடணும். அதாவது எதுக்காக அப்படின்னா, இன்ஜின் ஆயில் நைட்டு ஃபுல்லாக விடுறதுனால இன்ஜின் ஆயில் டவுன் ஆகி கீழே நின்றுடும். அது இன்ஜினுக்கு சர்க்குலேஷன் ஆகணும். சர்க்குலேஷன் ஆகிறதுக்காக நம்ம வண்டி ஸ்டார்ட் ஆனவுடனே ஒரு 2 நிமிஷம் வண்டி ஆட விட்டுட்டு எடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. சில பேர் என்ன பண்ணுவாங்க, வருவாங்க நைட்டு வண்டி நிறுத்தும் போது கீர்லேயே நிறுத்துவாங்க. மறுபடியும் காலையில் ஸ்டார்ட் பண்ணும் போதும் கீர்லேயே ஸ்டார்ட் பண்ண அப்படியே கிளச்சு பிடிச்சி கீர்லேயே செல்ஃப் போட்டு ஸ்டார்ட் பண்ணி எடுத்து போவாங்க. அந்த மாதிரி எடுத்து போனீங்க அப்படின்னா கிளச் பிளேட்டும் அடி வாங்கும், கீர் பாக்ஸும் அடி வாங்கும் கண்டிப்பாக. இதனால் என்ன பண்ணோம் அப்படின்னா, வண்டி எப்போ ஸ்டார்ட் பண்ணி எடுக்கிறதா இருந்தாலும் கீரில் இருந்ததுன்னா நியூட்ரல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்போ தான் கீழே இருக்கிற ஆயில் 8 வரைக்கும் நல்லா சர்க்குலேஷன் ஆகி உங்களுக்கு இன்ஜினில் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். நீங்கள் கீர்லேயே ஒவ்வொரு டைம் மூவ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, கொஞ்சம் நேரம் நிறுத்தி வச்சுட்டு மறுபடியும் எடுக்கும்போது கீர்லேயே ஸ்டார்ட் பண்ணும்போது கிளச் வரைக்கும் தான் ஆயில் கீழே வரைக்கும் தான் நிற்கும். பாதி ஆயில் சர்க்குலேஷனில் அப்படி பாதியே நிற்கும். அது மறுபடியும் சர்க்குலேஷன் ஆகிறதுக்குள்ள உங்களுக்கு வெறும் எம்டியாக பிஸ்டன்லாம் ரிங்ஸு எல்லாமே சர்க்குலேஷன் ஆகும்போது டேமேஜ் ஆகும் கண்டிப்பாக. அந்த மாதிரி டேமேஜ் ஆகாமல் இருக்கணும் அப்படின்னா எப்போவுமே கீரில் ஸ்டார்ட் பண்ணாதீங்க, நியூட்ரல் பண்ணி ஸ்டார்ட் பண்ணுங்கள். நைட்டு விடும்போது இல்லை காலையில் விட்டுட்டு சாயந்தரம் எடுக்கும்போது இந்த மாதிரி டைமில் நியூட்ரல் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷமாவது ஒரு 2 செகண்டாவது ஆட விட்டுட்டு எடுத்தீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அது விஷயம் செயின் அட்ஜஸ்ட் பண்ணுறது. யாருமே செயின் அந்த சவுண்டு வர வரைக்கும் ஓட்டி செயின் ஸ்ப்ரைட்டு காலி சீக்கிரமாகவே டேமேஜ் ஆகிற வரைக்கும் அது ஓட்டி காலி பண்ணிடுறது. செயின் அட்ஜஸ்ட் பண்ணுறது நம்ம கிலோமீட்டர் ஓட்டுறதுக்கு ஏற்ற மாதிரி. குறைஞ்சபட்சம் ஒரு நாளைக்கு ஒரு 30 கிலோமீட்டர் 20 கிலோமீட்டர் ஓட்டுறீங்க அப்படின்னா 2 வாரத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி செயின் அட்ஜஸ்ட் பண்ணி ஆகணும். செயின் அட்ஜஸ்ட் பண்ணி வேஸ்ட் ஆயில் நம்ம இன்ஜின்லேருந்து இறக்குற வேஸ்ட் ஆயில் நீங்கள் வாரத்துக்கு ஒரு டைம் செயினில் போட்டிங்கனாவே எந்த பிரச்சனையும் இருக்காது. குறைஞ்சபட்சம் செயின் 20,000 கிலோமீட்டர் வரைக்கும் ஓடும் செயின் ப்ரைஸ் செட்டு. நீங்கள் இதை பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா ஒரு 10,000 கிலோமீட்டர் 5,000 கிலோமீட்டரில் சீக்கிரமாகவே நீங்கள் 2 சர்வீஸ் பண்ணும்போது 3ஆவது சர்வீஸுக்கு செயின் ப்ரைஸ் செட்டு மாற்றுற மாதிரி இருக்கும். ஒவ்வொரு டைம் செயின் ப்ரைஸ் செட்டு மாட்டும் போது நீங்கள் 1000 ரூபா முழுசாக வைக்கிற மாதிரி இருக்கும் தொகை. சர்வீஸ் பண்ணும்போது இப்போ தான் 2,000 ரூபா செலவு பண்ணுவோம், மறுபடியும் ஒரு 1000 ரூபா செலவு வருது அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, 2 வாரத்துக்கு ஒரு முறை இல்லை குறைஞ்சபட்சம் ஒரு 2 வாரத்துக்கு ஒரு முறையாவது அதிகமாக ஓட்டுறவங்க வாரத்துக்கு ஒரு முறை கம்பல்சரி செயின் அட்ஜஸ்ட் பண்ணி ஆயில் போடுங்க. இல்லை நான் கொஞ்சம் கம்மியாக தான் ஓட்டுவேன் அப்படின்றவங்க 2 வாரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக செயின் அட்ஜஸ்ட் பண்ணி செயினுக்கு ஆயில் போடுங்க. அதே மாதிரி ஒரு 2 மாதத்துக்கு ஒரு முறை வண்டி வாட்டர் சர்வீஸ் பண்ணும்போது இல்லை 3 மாதத்துக்கு ஒரு முறை வாட்டர் சர்வீஸ் பண்ணும்போது செயின் கவரை கைட்டுங்க. மெக்கானிக்ஸ்ட்டு எடுத்து போய் செயின் கவர் ரிமூவ் பண்ணிவிட்டு செயினில் இருக்கிற மண் டஸ்ட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கிரீஸ் போட்டு ஆயில் அப்ளை பண்ணி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு செயின் ஸ்ப்ரைட்டு கண்டிப்பாக 20,000 கிலோமீட்டர் இருந்து இன்னும் 5,000 கிலோமீட்டர் சேர்ந்து வர்றது கூட வாய்ப்பு இருக்கும். அதே மாதிரி கடன்னு அந்த செயினில் வர சவுண்டு உங்களுக்கு கண்டிப்பாக செயின் ஸ்ப்ரைட்டே போயிட்டு இருந்தாலும் அந்த ஆயில் போட்டு கரெக்டாக செயின் ஸ்ப்ரைட்டில் ஆயில் போட்டு கிரீஸ் போட்டு மெயின்டைன் பண்ணிங்க அப்படின்னா அந்த செயின் சவுண்டு வராமலே இருக்கும். இப்போ வண்டியில் போகும்போது 4 பேர் 5 பேர் 3 பேர் நம்ம இஷ்டத்துக்கு வண்டியில் ஆளுங்களை ஏற்றி போகிறது. இதனால் ஏற்றி போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக டயரும் டேமேஜ் ஆகும். ஷாக் அப்சர் கண்டிப்பாக ஃப்ரண்ட்டில் சஸ்பென்ஷனு பேக் சஸ்பென்ஷன் ரெண்டுமே சீக்கிரமாக டேமேஜ் ஆகும். அப்புறம் இப்போ தான் ஃபோர்க் ரெடி பண்ணோம், இப்போ தான் புது வண்டி தான் இது சீக்கிரமாக டேமேஜ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லி நம்மளை அறியாமலே ரோட்டில் இருக்கிற பள்ளத்தில் தும்முன்னு ஏறி இறங்கும். அதனால் என்ன ஆகும் அப்படின்னா சீக்கிரமாக ஷாக் அப்சரு ஃப்ரண்ட் சஸ்பென்ஷனு ரெண்டுமே டேமேஜ் ஆகும். அடிக்கடி ப்ராப்ளம் வந்துகிட்டே இருக்கும். ஃபோர்க்கில் ஆயில் விடுவோம், அதனால் ஃப்ரண்ட் ட்ரம் பிளேட் ஆயிலில் நினைஞ்சிச்சு அப்படின்னா பிரேக் லைனிங் பிடிக்காமல் போகும். பேக்கில் அதேமாதிரி சீக்கிரமாக ஷாக் அப்சர் செட்டு 2,000 ரூபாய்க்கு மேலே வரும். அந்த 2,000 ரூபா கொடுத்து அப்படி ஒரு குறிப்பிட்ட ஒரு வருஷத்துலேயே மாற்றுற மாதிரி வந்துடும். ஷாக் அப்சர் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு லைஃப் வரணும் அப்படின்னா அதிகமாக லோடு ஏற்றாத அளவுக்கு வரணும். இப்போ நம்மளால் ஒரு 50 கிலோ தான் தூக்க முடியும் அப்படின்னா நம்ம 100 கிலோ இது தூக்கி போக சொல்கிறாங்க அப்படின்னா அடிக்கடி அந்த 100 கிலோ தூக்கி போனால் நம்ம உடம்பு டேமேஜ் ஆகும். அதே மாதிரி தான் வண்டிக்கும். வண்டியோட கெப்பாசிட்டி எவ்வளோ 1.5 டன் தான் போகும். 2 பேர் தான் போகலாம் மேக்ஸிமம் அப்படின்னும் போது 3 பேர் 4 பேர் உட்காந்து போகிறத கண்டிப்பாக அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்ஜின் ஆயில் மாற்றுறது. வண்டியில் இன்ஜின் ஆயில் கம்பல்சரி மாற்றினோம். அது குறைஞ்சது கிலோமீட்டர் ஓடல மீட்டர் ஓடல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எஸ்டியூஸ் சொல்கிறீங்க. அதாவது காரணங்கள் சொல்கிறீங்க, தேவையில்லாத காரணங்கள். என்னால் கவனிக்க முடியல, நான் பார்க்கல அப்படின்னு. இதனால் என்ன ஆகும் அப்படின்னா இன்ஜினில் சவுண்டு வருது. நம்ம ரெகுலராக ஓட்டிங்கிறப்போ சவுண்டு திடீர்னு ரொம்ப டிஃப்ரெண்ட் வரும்போது தான் ஏதாவது ஆயிலுக்கு தான் பாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணுறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் 2 மாதத்துக்கு ஒரு டைம் கம்பல்சரி
இல்லை நம்ம அதிகமாக வண்டி ஓட்டல அப்படின்னாலும் ஓட்டினாலும் ஒன்றுமே கிடையாது. மெக்கானிக் எடுத்து போனீங்கன்னா இல்லை நீங்களே கூட வீட்டில் வண்டியை நேர் ஸ்டாண்டு போட்டு அது வந்து வீட்லேயே கூட ஸ்டாண்டு போட்டு நம்ம ஆயில் செக் பண்ணலாம். அதை நம்ம அடுத்த வீடியோவில் உங்களுக்கு சொல்கிறேன். நான் அடுத்த பாயிண்ட் வந்து வண்டி வந்து ஹெட்லைட் போட்டே வந்து நிறைய பேர் வந்து செல்ஃபு போடுவாங்க. அந்த மாதிரி போகிறதுனால பேட்டரியோட கெப்பாசிட்டி இல்லாமல் ஓல்டு வண்டிக்கு BS6 BS4 இதுக்கெல்லாம் வந்து ஹெட்லைட் கண்ட்ரோல் இருக்கும். அதை ஆஃப் பண்ணாமலே நைட் எத்தாந்து வண்டி விட்டுருப்பாங்க, மறுபடியும் அதை ஆஃப் பண்ணாமலே அப்படியே செல்ஃபு போடுவாங்க. அது என்ன ஆகும் அப்படின்னா ஹெட்லைட்டுக்கு பாதி பவர் போகும், பேட்டரியில் இருக்கிற சப்போர்ட் ஃபுல்லாகவே டவுன் ஆகும். அதுவும் இல்லாமல் காலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் கிக் தான் பண்ணணும். கிக் பண்ணி ஸ்டார்ட் ஆகி ஆஃப் ஆயிடுச்சுன்னா கூட பரவாயில்ல, அதுக்கப்புறம் செல்ஃபு போடுங்க. எடுத்த உடனே செல்ஃபு போட்ட உடனே ஆஃப் ஆயிடுச்சுன்னு மறுபடியும் செல்ஃபு பட்டன்லேயே ஐத்திருந்தீங்கனாலும் செல்ஃப் மோட்டர் கண்டிப்பாக அடி வாங்கும். அதே மாதிரி பேட்டரியும் சீக்கிரமாக போயிடும். குறைஞ்சபட்சம் ஒரு 4 வருஷம் வர பேட்டரி ஒரு 1.5 வருஷம் 2 வருஷத்துலேயே சீக்கிரமாக பேட்டரி செத்து போயிடும். அதனால வந்து நீங்கள் காலையில் ஸ்டார்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் டைம் ஸ்டார்ட் பண்ணும்போது உங்களால் முடியல அப்படின்னா உங்கள் அண்ணனோ தம்பியோ லேடிஸ் ஓடுற மாதிரி இருந்ததுன்னா அண்ணனோ தம்பியோ யாரையாவது சும்மா கிக் பண்ணிட்டு விட்டுட்டீங்கன்னா கூட, அதாவது தூங்கி இருக்கிறவங்கள தட்டி எழுப்புற மாதிரி எழுப்பி விட்டு வண்டி ஸ்டார்ட் பண்ணீங்கன்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெண்டும் ஒருத்தர் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்காரு, அவருக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவரோட வீடியோவோட லிங்க்கு இந்த வீடியோவிலே உங்களுக்கு கீழே போடுறேன். அதுவும் பாருங்கள். ஒரு பொழுதுபோக்கு சேனல் மாதிரி தான் இருக்கும், யூஸ் பண்ணுங்கள். ஓகே, பாய்.